டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்ற உங்களோட அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனலில் விற்க கமெண்ட்ல உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்கன்னா 735 FE மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல் டிராக்டர். வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட உள்ள வண்டி தான், பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட உள்ள வண்டி தான், சிங்கிள் கிளச் கொண்ட வண்டி. வண்டியோட புக்குன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் வந்து கரண்ட்ல தான் இருக்கு. ஓனர்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது வந்து. அடுத்ததா டயர் கண்டிஷன் பார்க்க போகும்போது ரியர் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு 30 to 40 பைசா கண்டிஷன் வந்துருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா பட்டன் டயர் ஃபுல் கண்டிஷன் வந்துருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடாத வண்டி தான். இந்த டிராக்டரோட ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து அவைலபிளா இருக்குன்னா டாப் அவைலபிளா இருக்கு, பம்பர் அவைலபிளா இருக்கு, பெட்டூக் வந்து அவைலபிளா இருக்கு. அடுத்ததான் அந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 67 BC 9506. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான், பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட உள்ள வண்டி தான் அந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்க வண்டி. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 3,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல கட்டாயமாக அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற லொக்கேஷன்ல தான் இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற லொக்கேஷன்ல தான் இருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம். ஸ்வராஜில் 735 FE மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்க நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் வண்டியோட புக்கு எல்லாம் நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியும் நீங்க வந்து ஓட்டி பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.